ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, வெல்கம் டு மதுரை பொண்ணு சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் அரபிக் சிக்கன் மந்தி பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த குவான்டிட்டி இந்த மசாலாலாம் ஆட் பண்ணி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைக்கணும் இந்த மந்தி பிரியாணிக்கு. அதுக்கு லவங்கப்பட்டை 4, ஏலக்காய் 4, கிராம்பு 3, மிளகு 2 மேஜைக்கரண்டி, சாஜீரா ½ தேக்கரண்டி, நட்சத்திர சோம்புன்றது 2, கொத்தமல்லி 2 மேஜைக்கரண்டி, சீரகம் 2 மேஜைக்கரண்டி, ஜாதிப்பூ 2. இந்த எல்லா மசாலாவும் கரெக்டாக நான் சொன்ன குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. 4 பேர் அப்படின்னா. இப்போ அதை நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடணும். நல்லா அதை வறுத்துடணும். இப்போ எல்லாம் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டு நல்லா ட்ரையாக நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நல்லா பொறுமையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணாமல் விட்டிங்கன்னா அது அந்த ஸ்மெல்லு, அந்த மசாலா நல்லா இருக்காது. அந்த ரோஸ்ட் பண்ணுறதுல தான் அதோடய ஸ்மெல்லு நல்லா என்ஹான்ஸ் ஆகும். அதனால் நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வைக்காமல் அப்படியே சூடாக போட்டுறாதீங்க, மிக்ஸி ஜாரும் போயிடும். அதே மாதிரி பொடி ஒரு மாதிரி நல்லா அரையாமல் ஒரு மாதிரி மிக்சியில் ஒட்டிக்கும். நல்லா ஆற வச்சு இப்போ நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் நல்லா பல்ஸ் விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். நல்லா ரொம்ப நல்லா இதாக அரைக்கணும். இல்லைன்னா அங்கங்கே திட்டுத்திட்டாக அந்த சாப்பாடில் சோறில் அப்படியே திட்டுத்திட்டாக பட்டை, ஏலக்காய், கிராம்புலாம் வாயில் படும். அது நல்லா இருக்காது. இப்போது நல்லா ஃபைனாக அரைச்சிருச்சு. இப்போ இந்த பவுடரை தனியாக வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த வானலில் 2 மேஜைக்கரண்டி 2லேருந்து 3 மேஜைக்கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 4 பேருக்குன்றனால அதுக்கேற்ற ரொம்ப ஆயில் எக்ஸஸாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கிற மாதிரி. நிறைய ஆயில் இருந்தாலும் சாப்பிட முடியாது. அடுத்து நெய் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா காயட்டும். எண்ணெயும் நெய்யும் நல்லா காயட்டும். நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சில பேர் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. நான் எப்பயும் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். அடுத்து 2 பீஸ் பட்டை போடுறேன், லவங்கப்பட்டை, 2 பீஸ் ஏலக்காய், 2 பீஸ் கிராம்பு, 2 பீஸ் பிரியாணி இலை, 1 பீஸ் பிரியாணி இலை ஆட் பண்ணுறேன். ஒரு பீஸை 2 கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா அந்த ஸ்பைஸ்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சாஜீரா, அதுவும் கொஞ்சம் இந்த சாஜீரா கொஞ்சம் நல்லா அந்த பிரியாணிக்கு ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். அது ஒரு ½ டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நீட்டாக நல்லா மெல்லிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 3 பீஸ் பச்சை மிளகாய் அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பிரியாணிக்கு வெங்காயம் இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா வதங்கி ப்ரௌன் ஆகணும். அப்போ பிரியாணியோட கலரும் நல்லா வரும். அதே மாதிரி டேஸ்ட்டுக்கு அது சொல்லுவாங்க. பட் ஆனால் இதுக்கு நல்லா வதங்கணும். ரொம்ப ப்ரௌனிஷாக ஆகணும்னு இல்லை, நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது 3லேருந்து 4 மேஜைக்கரண்டி போடுறேன். நான் 4 பேருக்குன்றனால 1 டீஸ்பூன். இப்போ ஒருத்தருக்கு ஒரு இப்போ சாதாவாக ஒரு பிரியாணி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஒருத்தருக்கு அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ 4 பேருன்றனால நான் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பச்சை வடை நல்லா போகணும். இஞ்சி பூண்டு பச்சை வடை நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. அந்த இஞ்சி பூண்டு வாடையெல்லாம் வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த மந்தி மசாலா, அந்த மந்தி மசாலா 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன்.
டேபிள் ஸ்பூன்னு சொல்ல முடியாது, டீஸ்பூன் சொல்ல முடியாது, மாட்ரேட்டாக அதில் வந்து 1.5லேருந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1/2 டம்ளர் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மந்தி பிரியாணிக்கு வந்து புளிப்பு வந்து தயிரும் எலுமிச்சையும் தான். எலுமிச்சை காஞ்ச ட்ரை லெமன் போடுவாங்க, பட் என்கிட்ட ட்ரை லெமன் இல்லாதனால நான் வந்து லெமன் ஜூஸும் தயிரும் ஆட் பண்ணியிருக்கேன். ட்ரை லெமன் இருந்தால் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க, பட் ஆனால் இதுலேயே நல்ல டேஸ்ட்டு நல்லா வரும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, இதையும் நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது அதை சைடில் அப்படியே வச்சுட்டு, இப்போது நல்லா நான் வந்து சிக்கன் வந்து நல்லா இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு, இப்போ அதில் வந்து நான் வந்து ஏற்கனவே அந்த மந்தி மசாலா இருக்கா பார்த்தீங்களா, அது வந்து 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். சில்லி பவுடர், மிளகாய் தூள் வந்து 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, அது ஒரே 1 டீஸ்பூன் தான் போடுறேன். ஏற்கனவே நம்ம வந்து ரைஸில் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் இதில் வந்து இவ்வளோ போட்டு அதை நல்லா பரட்டிக்கங்க, மேரினேட் பண்ணணும். அதனால் அந்த இஞ்சி பூண்டு, அந்த ஸ்பைஸு, அப்புறம் அந்த மந்தி மசாலா, இது எல்லாமே அந்த கோழியில் வந்து நல்லா இறங்கணும். அது கூட ஒரு 1/2 லெமன், புளிப்புக்காக 1/2 லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகவும் சாப்பிடும்போது நல்லா டெண்டராகவும் இருக்கிறதுக்காக 1/2 லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா ஊறணும். இப்போது 2 கப்பு அரிசி எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மசாலா வந்து முன்னாடி நம்ம பண்ணிகிட்டு இருந்த மசாலா வந்து இப்போ நல்லா வந்து வெங்காயம்லாம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றுறேன். ரெண்டு கப் அரிசி நான் வந்து பாஸ்மதி அரிசியில் வந்து பண்ணலை, சீரக சம்பாவில் தான் பண்ணுறேன். இந்த மந்தி பிரியாணி பாஸ்மதிலையும் பண்ணலாம், சீரக சம்பாலையும் பண்ணலாம். நான் சீரக சம்பாவில் பண்ணுறேன். அதுக்கு வந்து 1க்கு 1 தண்ணி வைக்கலாம். அப்போ 2 கப்புக்கு 4 கப்பு தண்ணி நான் அளந்து ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா வந்து அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வருது, கொதிச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். 2.5 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நம்ம உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ நல்லா உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க அந்த சிக்கன், அது வந்து நான் ஒரு 1/2 hour ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நீங்கள் இப்போ இந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மந்தி பிரியாணிக்கு வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் பிரஸ்ட் பீஸ் இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கிட்டால் நமக்கு கொஞ்சம் க்ரில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன பீஸாக இருந்தால் அது வந்து நமக்கு ஈஸியாக க்ரில் பண்ண முடியாது. இப்போ எல்லா பீஸையும் அந்த கொதித்த தண்ணியில் ஆட் பண்ணிட்டோம். இப்போது இந்த சிக்கன் வந்து நல்லா வேகணும்னா ஒரு 3/4 வேக்காடு வெந்தால் போதும். இப்போ வந்து பாருங்கள், நான் ஒரு 15 minutes இதை நல்லா வேக விட்ருக்கேன். அந்த சிக்கன் ஜூஸ் எல்லாமே வந்து நல்லா தண்ணியில் இறங்கிருச்சு. அப்போ சிக்கன் ஜூஸ் வந்து தண்ணியில் இறங்கணும். அப்போ தான் வந்து அந்த பிரியாணி வந்து நல்லா ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த சிக்கனோட அந்த ஜூஸ் இறங்கணும். இப்போது நான் வந்து அந்த சிக்கன் எல்லாத்தையும் வெளியே எடுத்துடுறேன். சிக்கன் வந்து ஃபுல்லாக வேகலை, 3/4 வேக்காடு வெந்திருக்கு. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த தண்ணி கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த கொதித்த தண்ணியில் 1/2 லெமன் ஆட் பண்ணுறேன். புளிப்பு பார்த்துக்கோங்க, புளிப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஏற்கனவே தயிர் ஆட் பண்ணியிருக்கீங்க, அதனால வந்து நம்ம சிக்கன்லேயும் லெமன் போட்டு மேரினேட் பண்ணிடணும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு 1/2 லெமன் ஆட் பண்ணும் போல் இருந்து ஆட் பண்ணேன். இப்போ நல்லா தண்ணி கொதித்ததும் நம்ம அந்த 2 கப் அரிசியை போட்டுக்கிறோம்.
நான் 2 கப் அப்படின்னா 1 கப்பு வந்து 2 பேர் சாப்பிட்லாம். அதனால் நான் வந்து 4 பேத்துக்கு 2 கப் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது 400 அரிசி அப்படி கால்குலேட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ரைஸ் நல்லா வேகட்டும். இப்போ அதை நல்லா மூடி வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு மசாலா ஆட் பண்ண போகிறோம் சிக்கனுக்கு. அதுக்கு வந்து 2 டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், அப்புறம் 1/2 கப் தயிர் இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். இது எதுக்குன்னா வந்து சிக்கன் ஏற்கனவே நம்ம வேக வச்சுருந்த அந்த சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி இப்போ நம்ம க்ரில் பண்ணணும். அதுக்காக வந்து இப்போ அதுக்கு நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். 1.5 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் 1/2 லெமன் ஆட் பண்ணுறேன். இது வந்து அந்த சிக்கனோட எல்லா அந்த மசாலாவும் அந்த தண்ணியிலே போயிருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து க்ரில்லுக்காக எக்ஸஸாக நம்ம வந்து இந்த மசாலாலாம் ஆட் பண்ணுறோம். இப்போ அதில் வந்து நான் வந்து கரம் மசால் பவுடரும் நம்ம ஏற்கனவே பண்ணியிருந்த அந்த மந்தி மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணி இந்த மசாலாவை நல்லா பிரட்டி விட்டுட்டு நல்லா கலந்துட்டு இப்போ வந்து அந்த கோழியில் வந்து இப்போது நம்ம அந்த மசாலாவை எல்லாத்தையும் நல்லா தடவி விடணும். மசாலா நல்லா தடவி விடணும். இப்போது இந்த மசாலா வந்து நம்ம க்ரில் பண்ணுறதுக்காக தடவிட்டுருக்கோம். நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மசாலா தடவி விடுங்க. இப்போ இதை அப்படியே எல்லா கோழிலையும் இந்த மாதிரி மசாலா தடவி வச்சுட்டு அதை அப்படியே சைடில் வச்சுட்டு இப்போ நம்ம ரைஸை பார்க்கலாம். நம்ம ரைஸ் போட்டிருந்தோம்ல, அது இப்போ கொஞ்சம் நல்லா ஒரு 1/2 குக் ஆகிருக்கு. இப்போது 1/2 குக் ஆகிருக்கிறனால இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், தண்ணி இல்லை பாருங்கள். இப்போது இதை வந்து நான் அப்படியே நல்லா மூடி போட்டு நான் வந்து தம் போட்டுறேன். கீழே வந்து உங்கள்கிட்ட இந்த ஒரு தோசைக்கல் எது இருந்தாலும் வச்சு தம் போட்டுருங்க. இப்போ அதை அப்படியே சிம்லே வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இந்த சைடு வந்து நான் வந்து என்கிட்ட வந்து இன்ஃப்ராரெட் ஸ்டவ் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் அதில் வந்து இதை வந்து சிக்கனை க்ரில் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன். பட் ஆக்சுவலாக உங்கள்கிட்ட வந்து இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து சிக்கனை வந்து நார்மலாக இதே நான் சொன்ன எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து நீங்கள் வந்து 65 மாதிரி எண்ணெயில் போட்டு நீங்கள் வந்து அப்படியே பொரிச்சிருங்க. பொரித்து 65 மாதிரி அப்படியே பொரிச்சிட்டு அதை அப்புறமேட்டு நம்ம வந்து ரைஸோடு வந்து நம்ம அதை தம் பண்ணிடணும். இப்போ வந்து நான் வந்து இதை வந்து க்ரில் பண்ணுறேன். எல்லா சிக்கனும் இப்போ வந்து 1 by 1 வந்து அடுக்கி வந்து இதில் க்ரில் பண்ணுறேன். சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட ஓடிஜி இருக்குது அப்படின்னா ரொம்ப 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 ஈஸி. உங்களுக்கு ஆக்சுவலாக எல்லா இதையும் நல்லா அப்படி மசாலா மேரினேட் பண்ணி ஓடிஜியில் வந்து நீங்கள் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு வழியாக வந்து க்ரில் பண்ணியாச்சு. பட்டர் ஆட் பண்ணதுனால என் ஸ்டவ் இந்த கதியில் இருக்குது. ஸோ ஆனால் நல்லா எல்லா சிக்கனும் நல்லா வந்து க்ரில் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து 2 பெரிய வெங்காயத்தை வந்து நான் வந்து கட் பண்ணி அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். முந்திரி பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து ரைஸ் மேலே போடுறதுக்காக இதை வந்து சைடில் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து என்கிட்ட வந்து சார்கோல் இல்லை. ஆக்சுவலாக இந்த மந்தி பிரியாணி வந்து சார்கோலும் பட்டர் போட்டு உள்ளே வந்து அந்த ரைஸில் வச்சு வந்து அந்த ஃப்ளேவருக்காக பண்ணுவாங்க. எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் அப்படி தான் பண்ணுவாங்க. பட் ஆனால் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் வந்து நான் வந்து தேங்காய் சிரட்டை இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி தீயில காட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வந்து பாருங்கள், ரைஸை நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. ரைஸ் இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ரைஸை ஒரு லைட்டாக ஒரு பரட்டி விட்டுட்டு இதில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஆனியனை வந்து இது மேலே வந்து நம்ம வந்து தூவிடணும். மேலே ஃபுல்லாக வந்து தூவி விட்டுருங்க. ஆனியனும் அந்த கேஷ்யூ நட்டும் முந்திரி பருப்பும் இது எல்லாத்தையும் நல்லா வந்து தூவி விட்டுட்டு நம்ம க்ரில் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து அப்படியே ஃபுல்லாக அடுக்கிடணும். இந்த ரைஸ் மேலே எல்லா சிக்கனையும் வந்து 1 by 1 வந்து அடுக்கிடுங்க. நீங்கள் வந்து அதை வந்து இப்போ வந்து சிக்கன் 65 மாதிரி பொரிச்சிருந்தீங்கனாலும் அந்த சிக்கனையும் வந்து இதில் அப்படியே ஃபுல்லாக
மேலே வந்து அடிக்கிறேங்க. ஏன்னா வந்து இப்போ நம்ம வந்து அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காக நம்ம வந்து இப்போது அந்த தேங்காய் சிரட்டையும் பட்டரும் போட்டு அப்படியே தம் போட போகிறோம். ஸோ அதனால் அந்த சிக்கன் எல்லாத்துலேயும் அந்த ஸ்மெல் வரணும். ஸோ இப்போ பாருங்கள், அந்த தேங்காய் சிரட்டையும் ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சு அது மேலே வந்து பட்டர் போட்டுடுறேன். இப்போ அந்த ஸ்மோக் வருது பாருங்கள். இப்போ அப்படியே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ அதை அப்படியே தம் போட்டு இப்போ நம்மளோட சூப்பரான மந்தி, அரேபிக் மந்தி பிரியாணி, சிக்கன் மந்தி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே நல்லா இருந்தது, நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே இருந்தது. அந்த ஸ்மெல்லு, ஃப்ளேவர், அந்த ஸ்மோக்கி ஸ்மெல் அந்த சிக்கனில், அந்த ரைஸில் நல்லா சூப்பராக இருந்தது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்லாம் கூட கீழே டைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்னென்ன ரெசிபீஸ் போடணும், எதெல்லாம் பண்ணணும்னு கூட எனக்கு நீங்கள் சொல்லலாம். நான் அதெல்லாம் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்து. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. தேங்க்யூ.